Okay, viewers, welcome to SWOT Enterprises. நீங்க பாக்குற இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டர் ஹீட்டருக்கு 2+5 7 இயர் வாரண்டி கொடுக்குறோம். இந்த 7 இயர் வாரண்டிக்கு நீங்க பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து வெறும் 2680 ரூபாய் மட்டும்தான். இதோட ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 30 செகண்ட்ல உங்களுக்கு சுடு தண்ணி வரும். பிளம்பர் எலக்ட்ரிஷியன் யாருமே தேவையில்லை. நீங்க கிச்சன்ல வச்சு யூஸ் பண்றதுனால யூஸ் பண்ணலாம், பாத்ரூம்ல வச்சு யூஸ் பண்ணலாம், வெளியில டூர் போறதுனா கூட கையில நீங்க வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். சோ இதை பார்த்தாவே தெரியும், ஜஸ்ட் லைக் ஒரு போட்டோ மாற்ற மாதிரி மாற்றதான். ஓகேங்களா? இதுக்கு இந்த மாதிரி ஒரு பைப் கொடுக்குறோம். இது இன்லெட்ல நீங்க ஃபிட் பண்ணிட்டு தண்ணியை திறந்தீங்கன்னா 30 செகண்ட்ல உங்களுக்கு வந்து சுடுதண்ணி வந்துட்டு இருக்கும். இது ஈரோடு பெருந்தரோடு பழையபாளையத்துல நம்ம லொகேஷன் வந்து லொகேட் ஆயிருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்க்ரோலிங்ல இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா இது சம்பந்தமான எல்லா டீடைலுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். இல்ல 2 மாடல் இருக்கு. இந்த மாதிரி சுவிட்ச் வேணும் அப்படின்னா 2680 ரூபா, சுவிட்ச் தேவையில்லைங்கிற பட்சமா இருந்துச்சுன்னா 2380 ரூபா.